மக்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் தேங்காய் பால் சாதம் எப்படி செய்கிறோன்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது வந்துட்டு தேங்காய் பால்லாம் அரைச்சி எடுத்து வச்சாச்சு. வெங்காயம் பச்சை மிளகாலாம் கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். இது கூடயே பச்சை மிளகா வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து இதுக்கு கொஞ்சம் நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் ஷாலோ ஃப்ரை பண்ணால் போதும். இது கூடயே கொஞ்சம் புதினா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு அரைச்சி வச்ச பால் சேர்த்துக்கலாம். பால் நல்லா கொதி வரவும் உப்பு சேர்த்துக்கிட்டு அதோட தண்ணி நல்லா கொதிச்சோடனே இது கூட அரிசி சேர்த்துக்கலாம். எத்தனை டம்ளர் அரிசி எடுக்கிறோமோ அதுக்கு ஈக்குவலாக பால் ஊற்றி 2 விசில் வச்சு எடுத்தீங்கன்னா தேங்காய் பால் சாதம் ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.